வணக்கம், வாங்க பத்மினிஸ் கிச்சனுக்குள்ள போகலாம். இன்னைக்கு பத்மினிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோசை ரெசிபி தான். தோசையில் என்ன வெரைட்டின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி தான் இது, சுரைக்காய் தோசை. ஸோ சுரைக்காய் வச்சுட்டு எவ்வளோ டேஸ்டியாக தோசை செய்யறது அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு பத்மினிஸ் கிச்சனோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வேணும் அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க இந்த சுரைக்காய் தோசை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பச்சரிசி ஒரு கப், புழுங்கல் அரிசி ஒரு கப், ரெண்டையும் வாஷ் பண்ணி நான் ஊற வச்சிருக்கேன். இது ஒரு மணி நேரமா ஊறிட்டு இருக்கு. அடுத்து சுரைக்காய் ஒரு 300 கிராம் அளவு இருக்க சுரைக்காயை நான் நல்லா வாஷ் பண்ணி துருவி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நான் குட்டி குட்டியா கட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 4 எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் கொஞ்சம் காரமா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் கம்மியா எடுத்திருக்கேன். உங்க காரத்திற்கு ஏற்ப நீங்க எடுத்துக்கோங்க. ஜீரகத்தையும் வரமிளகாயையும் நான் தண்ணியில ஊற வச்சிருக்கேன். ஸோ அரைகிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து கறிவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, எண்ணெய், உப்பு. வாங்க சுரைக்காய் தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜார்ல ஊற வச்சிருக்க ஜீரகம், வரமிளகாய் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி இருக்கு, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து துருவி வச்சிருக்க இந்த சுரைக்காய் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வேற பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியும் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இதையும் நம்ம தோசைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம இந்த சுரைக்காயோட அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதையும் இதில் ஆட் பண்ணி நம்ம சும்மா ஒரு சுத்து இல்லை மிக்ஸ் ஆகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சுரைக்காவையும் அரிசியும் மாவையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிடுங்க. இதில் ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தோசை கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வெங்காயம் தாளித்து அந்த பேட்டரில் போடணும். அதுக்கு ஒரு வானலோ அல்லது ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் கறிவேப்பிலை, அடுத்து வெங்காயம் இது ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. லைட்டாக இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப அப்படியே வெங்காயம் வந்துட்டு பொன்னிறமாக ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனாவே போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பு இதை போட்டிடுங்க. லைட்டாக இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுரைக்காய் தோசைக்கான பேட்டர் ரெடி. நம்ம இப்போ தோசை ஊற்றலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ தோசைக்கல் வந்து வச்சிருக்கேன். அது நல்லா காஞ்சிருக்கு. ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து சன்னமாக வேணுனாலும் நீங்கள் மெல்லீஸாக ஊற்றிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஒரு தட்டு போட்டு மூடி வேக வைக்கலாம். 2 பக்கமும் ஓப்பன் பண்ணலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போடலாம். நல்லா 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. இப்போ சுரைக்காய் வந்து நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களே கூட நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதே போல் நமக்கு சுரைக்காயில் என்ன செய்யறது, குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், அவர் பொரியல் பண்ணலாம். இது மட்டும் தான் நமக்கு தோணும், வேறு என்ன செய்யறது அப்படின்னு நமக்கு யோசிச்சுட்டே இருப்போம். சுரைக்காய் ஹல்வா செய்யலாம். ஸோ அதையும் மீறி நம்ம என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா இந்த தோசை செய்யலாம். ரொம்ப டேஸ்டியான தோசை. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இதில் சுரைக்காய் இருக்கிறது தெரியவே தெரியாது.
நீங்கள் செஞ்சு கொடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ டேஸ்டியான சுரைக்காய் தோசை ரெடி. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகு கூட கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ சுரைக்காய் தோசை வித் எள்ளு சட்னி. இந்த எள்ளு சட்னி எப்படி செய்யாது அப்படிங்கிற வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பத்மினிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பத்மினிஸ் கிச்சனோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வேணும் அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பத்மினிஸ் கிச்சன்.